ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது நல்லதா கெட்டதுங்களா சார்? ஸ்நாக்ஸ் அப்படிங்கிறது வந்து நம்ம மெயின் சாப்பாட்டுக்கு நடுவில் சாப்பிடக்கூடிய சிறு சிறு உணவுகளை ஸ்நாக்ஸ்னு சொல்கிறோம். ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது தப்பு, ஸ்நாக்ஸே சாப்பிடக்கூடாது, ஸ்நாக்ஸ் சாப்பிட்டா உடம்பு வந்து அப்படின்னு பல பேர் சொல்கிறத கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனால் ஸ்நாக்ஸ் அப்படிங்கிறது வந்து தப்பான விஷயம் கிடையாது. ஸ்நாக்ஸ் வந்து நமக்கு தேவையான பல எனர்ஜி சோர்ஸை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது 2 சாப்பாட்டுக்கு நடுவில் டயர்டாகாமல் இருக்கிறதுக்கு ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது நல்லது. இன்னொன்று ஸ்நாக்ஸ் கொஞ்சம் அடிக்கவேட்டாக கரெக்டாக சாப்பிடும்போது நமக்கு பசி எடுக்கிறது கம்மியாகும். சில அடுத்த வேளை சாப்பாடு கம்மியாக சாப்பிடுவோம். அது மிக மிக நல்லது. ஸ்நாக்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம எவ்வளோ சாப்பிட்றோம், எவ்வளோ ஃப்ரீக்வெண்ட்டாக சாப்பிட்றோம், என்ன மாதிரியான ஸ்நாக்ஸ் அப்படிங்கிறது தான் முக்கியமே தவிர ஸ்நாக்ஸே சாப்பிடக்கூடாது அப்படின்னு கிடையாது. இப்போ நம்ம ஊரில் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுன்னு பார்த்தீங்கன்னா பிஸ்கட் சாப்பிடுவாங்க, காஃபி சாப்பிடுவாங்க, டீ சாப்பிடுவாங்க, அல்லது இந்த மிக்சர் முறுக்கு அந்த மாதிரி எல்லாம் சாப்பிடுவாங்க, கேக் சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி பல அன்ஹெல்தி ஸ்நாக்ஸ்லாம் இருக்குது. இது எல்லாத்தையும் தவிர்த்துட்டு நல்ல ஸ்நாக்ஸ் அப்படின்னா என்ன? ரா வெஜிடபிள்ஸ், ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ், நட்ஸ், தயிர், மோர், சர்க்கரை குறைவான காஃபி, டீ இதெல்லாம் தான் வந்து நல்ல ஸ்நாக்ஸ் சொல்கிறது. ஸோ கெட்ட ஸ்நாக்ஸ் எல்லாம் விட்டுட்டு நல்ல ஸ்நாக்ஸ் சாப்பிடுவோம். அது நமக்கு நல்லது.